ஸோ என்ன காரணங்களால என் குழந்தைக்கு அடிக்கடி வீசிங் வரும், எப்படி அதுலேருந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ வீசிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு அது 5 வயசு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு வீசிங்கை 2 டைப்பாக பிரிக்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா வைரல் இன்டியூஸ்ட் எபிசோடிக் வீசர்னு சொல்கிறாங்க. அதாவது ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் வருது, இன்ஃபெக்ஷனால அப்பப்போ எபிசோடிக்காக அவங்களுக்கு சளி இருமல் வருது, அந்த சளி ஏர்வேஸை பிளாக் பண்ணி வீஸ் ப்ரொடியூஸ் பண்ணுது. இது எபிசோடிக் வைரல் வீசர். இன்னொரு என்டிட்டி என்னன்னா மல்டி ட்ரிகர் வீசர். அதாவது பல ட்ரிகர்ஸ் அவங்கள சளி ப்ரொடியூஸ் பண்ணும், அதனால அவங்களுக்கு வீஸ் ஏற்படலாம். மெயினாக அலர்ஜிக் ட்ரிகர். ஸோ ஏதோ ஒரு டஸ்ட் அலர்ஜியாக இருக்கலாம், இல்லை ஸ்மோக் அலர்ஜியாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு போலன் இல்லை வெளியே போயிட்டு வந்தா இருக்கிற பொல்யூஷனால் ஆகிற அலர்ஜியாக இருக்கலாம். இதனால அவங்களுக்கு எப்பயுமே அடிக்கடி வீசிங் எபிசோட், ட்ரை காஃப் ஏதாவது இருந்துகிட்டே இருக்கும். இவங்கெல்லாம் மல்டி ட்ரிகர் வீசஸ். ஸோ இந்த 2 இதாக பிரிக்கலாம். ஸோ எபிசோடிக் வைரல் வீசஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்போதைக்கு ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனை ட்ரீட் பண்ணிட்டு அப்போதைக்கு குழந்தைங்களுக்கு நெபுலைசேஷனோ இல்லை இன்னலர்ஸோ தேவைப்படும். இதே எபிசோடிக் வைரல் வீசர் அப்படின்றவங்களுக்கு லாங் டேர்மா அவங்களுக்கு வீசிங் வராம, அதாவது அந்த அலர்ஜிக் ட்ரிகர் ஆகாம கட்டுப்படுத்தக்கூடிய மெடிசன்ஸ்ல குழந்தைங்களை வச்சிருக்க வேண்டியதா இருக்கும். அவங்களுக்கு லாங் டேர்மா ஒரு 3 மாசம் 4 மாசம் வரைக்கும் டெய்லி இன்னலர்ஸ் கொடுத்து அந்த தன்மையை கட்டுப்படுத்த முடியும்.